Hi guys. நான் கூட இருக்கவங்க கார்த்திக் vlogs. கார்த்திக் vlogs கரெக்ட். இல்ல மாத்திட்டேன். நான் எனக்கு தெரியும். ஆமா நான் வந்துட்டு இப்போ என்னன்னா நான் வந்து வேற லொகேஷன்ல இருக்கிறேன். வந்துட்டு பக்கத்துல ஏரியான்ட்டு இல்லை, நான் வந்து இப்போ சென்னைக்கே வந்துட்டேன். நான் எதுக்குன்னா இங்கே இன்ஃபியூஸ்டு சிக்கன் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதனால நான் மட்டும் இங்கே சாப்பிடலான்னு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர்த்தையும் விட்டுட்டு இங்கே ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி அந்த இன்ஃபியூஸ் சிக்கன் தான் நான் போய் ட்ரை பண்ண போகிறேன். ப்ரோ தான் வந்துட்டு என்னை வந்து பிக் பண்ணி ஊரில் ஒரு சுற்றி காமிச்சிட்டு இருந்தார். அண்ட் அவர் தான் இப்போ கடைக்கு கூட்டிகிட்டு வந்தார். அவரோட தான் நாங்கள் போய் இப்போ ட்ரை பண்ண போகிறோம். வாங்க போகிறோம். பாய். bloody sweet. காரமானது வாங்கிருக்கீங்களா? எங்கே பார்த்து வந்திருக்கீங்க சொல்லுங்கள். இது வந்து இன்ஃபியூஸ்ட் சிக்கன் கோயம்புத்தூர். இது காரமான ஃப்ளேவர் வாங்குறீங்க? காரமான ஃப்ளேவர் இல்லைடா, இது வந்து ஏதோ சம்திங் ஏதோ சொன்னாங்க. காரமான ஃப்ளேவர் காட்டடாச்சு இன்ஃபியூஸ் சிக்கன் இப்போ. ஓ Actually, I used to go for famous restaurants and cafes. நான் வீட்லயும் கத்தியில தான் சாப்பிடுவேன், பழகிடுச்சு. Meanwhile, ஏய் எவனார் இந்த சாப்பாட்டை சாப்பிட்டா வீட்ல இருக்க முடியாது. ஓஜியா கடிக்கும்போது அப்படியே அந்த இது ஒரு சாஸ் உருகுது. அப்படியா? அதுக்கு பேர் தான் இன்ஃபியூஸ்ட் சிக்கன். அது எங்களுக்கு தெரியுது. நீங்கள் காரமான ஃப்ளேவர் வாங்கிட்டீங்க, அது ஒன்று தான் பேடு. நாங்கள் சரி நீங்கள் வரக்குள்ளே ஆர்டர் பண்ணிடலான்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டோம். வரக்குள்ளே சாப்பிட்றலான்னு சொல்லி பண்ணியிருக்கீங்க. ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுது. அவர் எங்கே இன்னொருத்தர் வருவார். நம்ம இன்னொன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம், அதாவது இன்ஃபியூஸ்டு விங்ஸ்னு ஒன்று. இது பற்றியா கூடவே குப்பூஸ் கொடுத்துருக்காங்க. ரொமாலி ரொட்டியோடு கொடுத்துருக்கோம். ரொட்டியா குப்பூஸ் ஏதோ இது இப்படி வெட்டி தானே சாப்பிடணும். ஆமாம். பை சாஃப்டாக இருக்குது. நீ வந்து அந்த கட் பண்ணுறது அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லைங்கிற. இல்லை சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் இறங்குது ஜாலியாக. அப்படியா? சரி நான் ஒருத்தர் இங்கே இருக்கேன், ஞாபகம் இருக்கா? எஸ் டு ஈட் இன்ஃபியூஸ்ட் சிக்கன். ஒரு அண்ணன் ஸ்டார்ட் பண்ணுறோம். அண்ணே கோபால்ண்ணே எப்படி இருக்குண்ணே? சூப்பராக சாப்பிடும்போது பேசக்கூடாது. உடனே இரும்பிட்டு இருக்காரு. ஒரு வேட்டை ஆரம்பிச்சிட்டார். நைஃப் அஸ்வத் தோடு கண்டா வரும். என்ன ஃபோன்? பழைய சொல்லுவான் பாரு. கேளு எப்படி இருக்குன்னு சொல்லணும். அதை தான் நீ எல்லாமே சொல்கிறேன். அப்படி இருக்கு. ஃபெரி லாவா. நாங்கள் வந்து பெரிய ஒன்றும் பெரிய லாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கு வந்துட்டு பெரிய லாவா. ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்குண்ணா. ஃபுட் ஆம்பியன்ஸ் அங்கே பற்றி லஷ் வைப் சொல்லி. சரி நீங்கள் லெக் பீஸ் எல்லாமே எடுத்துட்டீங்க. இதுதான் விஷயமே இங்கே தான் இருக்குது. எப்படி இருக்கா சார்? இன்ஃபியூஸ்டோட ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா மைனஸ் நீ தொட்டாலும் சாப்பிடணும். அவங்க இன்ஃபியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த காமெடிக்கு எவ்வளோ மார்க்ஸ் கொடுக்குறீங்க? அதனால நான் என்ன பண்ணுவேன், அப்படி எடுத்து விங்ஸ்
இன்ஃப்யூஸ்டு விங்ஸ் வந்துருக்கு. அது நம்ம நெக்ஸ்ட் ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சிக்கன் இன்னும் சாப்பிட முடியல. கப்புன்னு இருக்குது. நெக்ஸ்ட் என்னது? பையன் வந்து விங்ஸ். இன்ஃப்யூஸ்டு விங்ஸ். இதுதான் ஓட்டி. அதை விட ரொம்ப ஜூஸியாக. அப்படியா? கடிச்சாலே அப்படி கும்பல். அவர் என்ன சண்டை போட்டுருக்கார் பிளேட்டு கூட சண்டை போட்டுருக்கு. நீ தான் கத்தியில் தான் சாப்பிடுவேன்னு முடிவு பண்ணிட்டான். அதனால் கத்தியிலே சாப்பிடுவாங்க. எடுத்ததும் கத்தியாலே சாப்பிடுவோம். உனக்கு பொண்ணால தான் சாப்பிடுவேன். இதுதான் நல்லா இருக்குங்க. இவன் திரும்பி போனால் 6th ஸ்டாண்டர்ட் ஜோக்ஸ் பண்ண மாட்டானா 5th ஸ்டாண்டர்ட் ஜோக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவங்க இருக்கிற பயங்கரமாக நீட்டாக சாப்பிட்ருக்காரு ரொம்ப. அப்படியா? ஏன்னா டாக்டர் இருக்கிறான், அதை காட்டிடுறேன். சூப்பராகவே சூப்பராக சாப்பிட்ருக்கோம். ப்ரோட்டீன் வேணும், ஜிம்முக்கு போகிறேன், ப்ரோட்டீன் வேணும்னு 3 மடங்கு ப்ரோட்டீன் எடுத்துட்டான். போய் நம்ம அங்கே எந்த கடை போட்டுக்கலாம். எந்த கடையில் தான் நம்ம கொஞ்சம் ஃபுல்லாக சொல்ல முடியும், இங்கே சொல்ல முடியாது. சேர்த்து சாப்பிட்டான், கொஞ்சம் சாப்பிட்டோம்னா சேர்த்து சாப்பிட்டான். பரத் தான் வந்து நல்லா சாப்பிட்டேன். நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும்ல. நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும்ல. தெரியும். சத்தியமா நம்மளாம் டாக்டர் அவன் சீட்டு கொடுத்து வந்துடணும். என்ன ஃபோட்டோ ஹாய் கைஸ், வெல்கம் டு த எண்ட் கார்டு. எப்படி? வெல்கம் டு எண்ட் கார்டா? வெல்கம் டு த கார்டுக்கே வெல்கம் போடுறது நாம தான் கிரியா. எண்ட் கார்டுக்கே வெல்கம் போடுறது நம்ம தான். ஏன்னா வீடியோ அவ்வளோதான் சிக்கியிருக்கு. இன்னைக்கு வந்து நாங்கள் ஏன் ஃபுட்டேஜ் வந்து நிறைய எடுக்க முடியல இந்த இன்ஃப்யூஸ்டு சிக்கனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து கொஞ்சம் அப்படி இருந்துச்சு, அதனால் எங்களால் எடுக்க முடியல. அது இல்லாமல் வந்து அனுராகோட வீட்டில் வேறு ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அனுராகும் போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. நாங்களும் வந்து இப்போது கிளம்பி அனுராகுக்கு என்னாச்சுன்னு சொல்லி பார்க்க போயிட்டுருக்கோம். இது ஒரு குட்டி வீடியோ தான். என்ன பற்றி சொல்கிறா? எல்லா வீடியோ குட்டி வீடியோவே. ஆமாம். அப்புறம் என்ன இன்ஃப்யூஸ்டு சிக்கன் பற்றி நீ என்ன அப்புறம் சொல்கிறா? எப்படி இருந்துச்சு? நல்லா சாப்பிட்டா அது வேணா சரி. நல்லா சாப்பிட்ட சரி. இன்ஃப்யூஸ்டு சிக்கன் டோவோ அளவுக்கு இல்லடா. டோவோ வந்து சிக்கனுக்குள்ளேயே அப்படி இருக்கும்டா. இது வந்து சிக்கன் மேல தான் இன்ஃப்யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இன்ஃப்யூஸ்டு விங்ஸ் தான் ஓச்சி. இன்ஃப்யூஸ்டு விங்ஸ் நல்லா இருந்துச்சு. நீங்க அந்த லஷ் கஃபே அது அங்க போறீங்க அப்படின்னா இன்ஃப்யூஸ்டு விங்ஸ் ட்ரை பண்ணுங்க. அது வந்து நல்லா, அதாவது ஆக்சுவல் இன்ஃப்யூஸ்டாவே இருக்கு. அதுதான். ஆனா வந்து அந்த grill வந்து அவ்வளோ எனக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு இல்லை. நார்மல் grill சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு. சீஸ் சாஸோட அவ்வளோதான். ஆமா, சீஸ் சாஸுங்கிற பையன் அதுதான். சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டூ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு குட் ஃபெல்லாஸ். நம்ம வந்துட்டு அனுராக் போய் என்னாச்சுங்கிறதையும் பார்ப்போம். அனுராக் நீ ஆர்டர் பண்ண நாங்கள் சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு அவனோட ஃபேஸ் ரியாக்ஷன் என்னங்கிறதும் பார்ப்போம். ஓகே, பை கைஸ்.